இன்றைய துதி. நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று தன்னையே வெறுமையாக்கியவரே, உம்மை துதிக்கிறேன். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இன்றைய சிறிய வழிஜபம். நற்செயல். நற்செயல்கள் செய்ய தூண்டும் இறைவா, இன்று சோர்வுறாமல் தொடர்ந்து செயல்பட உதவி செய்யும். ஆமேன். இன்றைய சிறிய வழிஜபம். நற்செயல். நற்செயல்கள் செய்ய தூண்டும் இறைவா, இன்று சோர்வுறாமல் தொடர்ந்து செயல்பட உதவி செய்யும். ஆமேன். இன்றைய இறைவாக்குத்துகள். மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இன்றைய இறைவாக்குத்துகள். மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இன்றைய ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, அப்பா தந்தையே, உம்மை புகழுகின்றேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். பாவியான என்னை உமது திட்டத்திற்கு பயன்படுத்துபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று இன்றைய இறை வார்த்தை மூலமாய் என்னை தவக்காலத்திற்குள் அழைத்து உருமாற்ற நினைக்கின்றவரே, நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, நீர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர் என்று வேதத்தில் வாசிக்கும் நான் என் மனதை நொறுங்கிய எரிபலியாய் உமது திருப்பாதம் தருகின்றேன். கல்வாரியில் வடியும் தூய இரத்தத்தால் என்னை கழுவும். உமக்குள்ளாய் நான் வளர வாழ இந்த அருளின் காலத்தை பயன்படுத்த ஆற்றல் தாரும். ஆண்டவரே இயேசுவே, உம்முடன் ஒப்புரவாக இதுவே தகுந்த காலம் என்பதை நினைவில் இருத்தி உண்மையுடன் விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாரும். இந்த தவ காலத்தை உமது திரு கல்வாரியில் தருகின்றேன். உமக்கு உகந்த பலியாய் நான் என்னை தர எனக்கு கிருபை தாரும். இயேசுவே, தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன் என்ற வார்த்தையால் என்னை வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.